Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Rama Rama, Hare Hare. Hare Krishna Prabhuji, pranams. हरे कृष्णा माताजी। Hare Krishna, Hari Bol. நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். உஷா மாதாஜி மங்களாச்சரண் வாசிக்கிறீங்களா? ஆஃபர் பண்றீங்க? வாசிக்கிறேன் மாதாஜி, வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्दे अहं श्री गुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांस श्री रूपं शाक्रजातं सहगण रघुनाथन्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललित श्रीविशाखान्वितांस। हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगत्पदे कोपेश गोपिका गांधा राधा गांधा नमोस्तुते। दत्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुष्पस्य शत्रुपा सन्दुभ्येव स पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण हिदाय स जगद्हिदाय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावधान्ध्याय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नमो गौरत्विषे नमः। गुरुवे गौरचंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो नमः। मोहं करोति वासहं पंगुं लक्ष्यते क्रीं यत्कृपा तमहं वन्दे श्रीगुरुं दीनधारणं परमानन्दमाधवं श्री चैतन्य ईश्वरं। नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजङ्गरे कृष्णाय वासुदेवाय देवहि नंदनाय स नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः। नमः ओम श्री विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदांत स्वामिनि इति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रश्चारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उद्रेयात्। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण बताते। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப வேற ஏதோ ஒரு பிடிஎஃப் வச்சிருக்கீங்க நீங்க கையில? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கிட்ட அனுப்ப சொன்னேன் மாதாஜி, அவங்க சரி. அதுல போட்டாங்க. அத பிரிண்ட் எடுத்தனா நிறைய இருந்தது, அதான் பார்த்தேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, நல்லது நல்லது. ஹரி போல். இதையும் பார்த்தேன், நீங்க அனுப்புனதையும் பார்த்தேன்னா அதெல்லாம் கொஞ்சம் இடையில அப்படி கொஞ்சம் கேப் வந்தது, அதான் மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. மேம் ஹரே கிருஷ்ணா. விஜயா மாதாஜி, ஸ்ரீ வித்யா மாதாஜி, பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். ஓகே, நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். 7th சாப்டர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஞான விஞ்ஞான யோகம், அதுதான் நம்ம பார்க்கறது. பகவானை பத்தி ரொம்ப நிறைய தெரிஞ்சுப்போம் இதுல. அதுவும் முக்கியமா கேட்கறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆன்மீகத்துல நம்மளுக்கு அந்த கேட்கறது அப்படின்றது
ஃபர்ஸ்ட்டு அதான் நம்ம வந்து எப்பயுமே ஃபர்ஸ்ட்டு இல்ல எப்பயுமே அது நம்ம வந்து செய்றதுன்றது ரொம்ப நல்லது. சரிங்களா? ஸ்ரவணம். ஏன்னா, அதுல என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத தான் பார்க்குறோம். எப்பயுமே நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். நம்ம நல்லா தூங்கிட்டு இருக்கோம்னா, ஏந்திரிக்கிறதுக்கு ஒரு சத்தம் தான் காரணமா இருக்கும். யாராவது நம்மள கூப்பிடுவாங்க, காலிங் பெல் அடிப்பாங்க இல்லைங்களா? அப்படி ஒரு சத்தம் கேட்டு தான் நம்ம ஏந்திரிக்கிறோம். மெட்டீரியல் ஸ்லீப்லேருந்தே. அதே மாதிரி இந்த நம்ம ஆத்மா நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்ற அந்த உணர்வும், நமக்கு வந்து அந்த அது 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 தெரியாம தான் உறங்கிட்டு இருக்கோம். இந்த ஜட உலக வாழ்க்கையில உழண்டுட்டு இருக்கோம். சரிங்களா? கனவெல்லாம் உண்மை நம்பிட்டு இருக்கிறோம். அதுதான் உண்மை. சரிங்களா? இந்த உறக்கத்துல நம்ம வாழ்க்கையெல்லாம் வாழ்றோமா, அதெல்லாம் ஒரு கனவு. தூக்கத்துல வர கனவு மாரி. அதெல்லாம் உண்மை, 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 உண்மைன்னு நம்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அப்படிப்பட்ட உறக்கத்திலேருந்து நம்மள வெளியில கொண்டு வரணும்னா, நம்ம நெறையா கேட்கணும். பகவானை பத்தி கேட்கும்போது பகவான் கிட்ட இருந்தே கேட்கும்போது, பகவான் நமக்கு ரொம்ப நண்பனாகுறாங்க. சரிங்களா? ஏன்னா இதயத்துல அவங்க எப்பயுமே இருக்காங்க. பரமாத்மாவா. நம்மளோட மிக சிறந்த நண்பர் அவங்க தான். சரிங்களா? உடனே என்ன பண்றாங்க? கேட்கிற அந்த ஒரு நிலையில நம்மள வந்து தூய்மைப்படுத்துறாங்க. கிரந்தங்கள்லாம் நம்ம கேட்க ஆரம்பிக்கிறோமா, பானபேட் பரம்பரால அப்ப தூய்மையாகுறோம். அதனால நம்மளுக்கு திவ்யமான ஞானம் தெரியுது. நான் சரீரம் அல்ல ஆத்மான்ற அந்த விழிப்புணர்வு நமக்கு வரும். அப்ப ஆத்ம நிலையில நம்ம பக்தி தான் பண்ணணும். இது தெரியாம இவ்வளவு நாளு கனவெல்லாம் நிஜம்னு நம்பிட்டு இருந்தோமே! அப்டின்ற ஒரு விழிப்புணர்வுல பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திப்போம். சரிங்களா? அப்ப கேட்கறதுன்றதுல எவ்வளவு ரியலைசேஷன் பாருங்க. அதுக்கப்புறம் நம்மளோட அந்த அறியாமை, ரஜோகுணம், தமோகுணத்துல இருக்கிற அந்த நிலையெல்லாம் நம்மள விட்டு விலகும். சுத்த சத்துவ குணத்துக்கு வரோம். ஜடப்பற்றிருந்த அந்த கடினமான முடிச்சு அறுத்து பகவான் கிட்ட பக்தி செய்றோம். சரிங்களா? இதுதான் வந்துட்டு நடக்குது கேட்கறதுனால. ஸோ, அதனால நம்ம நெறைய, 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 நெறைய நம்ம கேட்கணும். அதுவும் நல்ல அ சீனியர் டிவோட்டீஸ் கிட்டேருந்து பானபைட் பரம்பரால வர சீனியர் டிவோட்டீஸ்ட்டேருந்து நம்ம கேட்க, கேட்க அவ்வளோ உயர்ந்த விஷயம் நமக்கு விழிப்புணர்வு, ஆன்மீகத்தில முன்னேற்றம் நமக்கு ஏற்படும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ப இதெல்லாமும் பார்த்தோம் நேத்திக்கு. ம். இதுலேருந்து நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? கொஞ்சம் பேர் தான் பக்திக்கு வராங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஆ பக்தி தான் உயர்ந்தது அப்படின்றது கொஞ்சம் நெறைய பேரு அந்த இதுக்கு வருவாங்க ஆன்மீகத்துக்குன்னு. ஆனா, அதுல பக்தி அப்படின்றது வந்து அ அந்த பகவான் ரிலேஷேஷனுக்கு வரவங்க ரொம்ப கொஞ்சம் துர்லபம். சரிங்களா? ரேர் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். இப்ப நம்ம பார்க்க போறது கிருஷ்ணரோட சக்திகள். சரிங்களா? எனர்ஜிஸ் தான் பார்க்க போறோம். ஸ்லோகங்களோட நம்ம அப்படியே பார்க்கலாம். யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கு? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கட்டா மாதாஜி? விஜய மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. சரி. அ, ஒரு செகண்ட். அ. 7.4. भूमिरावो अनलो वायु ம். गम मनो बुद्धिरेवस अहंगार इदीयं मे ம். तिन्ना प्रकृतिर्षतदा ம். நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் மனம் புத்தி அகங்காரம் இந்த எட்டும் ம். சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகளாகும். ஹரி போல். ஸ்ரீ கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரி போல். பகவான்ட்ட 3 சக்திகள் உண்டு. சரிங்களா? பகவான் வந்து சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி. அதுல பகவான்ட்டேருந்து வர எனர்ஜிஸ் 3. ஒண்ணு வந்து பிரிந்த ஜடசக்தி. இந்த ஜட உலகங்கள இயக்குற சக்தி பகவானுடைய தங்கை மாயாசக்தி. சரிங்களா? அப்புறம் பகவானோட ஆன்மீக உலகத்தை இயக்குற யோகமாயா. ராதாராணி அம்மா. அலாதினி சக்தி. இன்னொன்னு நம்ப ததாஸ்த சக்தின்னு சொல்லுவாங்க. நடுநிலையில இருக்கிறது. சரீரம் வந்து ஜட சக்தியில இருக்கும். ஆ இது சோல் வந்து ஆன்மீக சக்தியில இருக்கும். சரிங்களா? 2மே கலந்திருக்கும் நம்மகிட்ட. இந்த பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம். இதான் நம்மளோட சரீரம். இல்லைங்களா? நம்மகிட்ட இப்ப 3 லேயர் இருக்கும் நம்மள்துல. என்னென்னன்னு பார்த்தோம்னா, 1 ஆத்மா, அத கவர் பண்ணியிருக்கிறது சூக்ஷ்ம சரீரம். அதுதான் மனம், புத்தி, அகங்காரம். அதுக்கு மேல இருக்கிறது தான் இந்த பஞ்சபூதங்கள்னாலான சரீரம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு பார்க்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி நம்மகிட்ட வந்து அ அதாவது பகவானோட சக்திகள்
3 விதமா இருக்கு. அதுல பகவான் வந்து இந்த பிரிந்த ஜடசக்திய பத்தி இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்தூல சரீரம். நம்மலாம் இப்ப பார்க்குறோம்ல இந்த பார்ட்ஸ் ஆஃப் த பாடிலாம். கை, கால் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் எதால இருக்குன்னா, பஞ்சபூதங்கள்னால இருக்கு. இதுக்குள்ளார ஒரு சக்தி இருக்கு. சாரி இதுக்குள்ளார ஒரு லேயர் இருக்கு. அது என்னன்னா, சூக்ஷ்ம சரீரம். இந்த சரீரம் கூட இறக்கும்போது போயிடும். ஆனா, இந்த சரீரம் அப்படியே தான் இருக்கும். பகவானை அடையிற வரைக்கும் இந்த சரீரம் நம்ம கூடயே தான் இருக்கும். மனம், புத்தி, அகங்காரம் அப்படின்றது. சரிங்களா? இப்ப அடுத்த ஸ்லோகம் 7.5 யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. என்ன பேசுறது கேக்குதா? யாருக்கு வாசிக்க வேண்டாமா? ம். ஓகே. अपरेयमितस्त्वन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवभूतां महाबाहो ययेतं धार्यते जगत् பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அக்து உள்ளடக்கியதாகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம் சரிங்களா இப்போ இந்த ஃபர்ஸ்ட் பார்த்தது பிரிந்த ஜடசக்தி இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அந்த நம்ம தான் ஜீவாத்மாக்கள் சரிங்களா நம்ம வந்து இந்த பிரிந்த ஜடசக்தியை விட உயர்ந்தவங்க ஏன்னா ஒன்ஸ் ஆத்மா வெளியில போயிடுச்சுன்னா இந்த சரீரம் எப்படி இருக்கும் அது ஒரு அச்சித்து விஷயம்தான் இல்லைங்களா ஒரு பொருள் விஷயம்தான் இந்த மற்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல இந்த டிவி சோஃபா இந்த டேபிள் சேரு அது மாதிரி அதெல்லாம் எப்படி மக்கி மண்ணோட பண்ண போகுது அது மாதிரி இந்த சரீரம் என்ன ஆகும் ஆத்மா வெளியில போனதுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு வேல்யூவும் இல்லை இல்லைங்களா மேட்டர் அப்படின்னு சொல்லுவோம் அதாவது அச்சித் விஷயம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இந்த தாழ்ந்த ஜடசக்திய ஆத்மா இதை விட உயர்ந்தது சரிங்களா இந்த தாழ்ந்த ஜடசக்தியோட ஆத்மா உயர்ந்தது எதனால அது ஸ்பிரிட் பகவானோட அம்சத்துல இருக்கு சரிங்களா அதனால ஸோ அது என்ன பண்ணுது அப்படின்னா இந்த தாழ்ந்த ஜடசக்தி இருக்கு இல்லையா இந்த சரீரம் நம்மளோட இந்த சூக்ஷ்ம சரீரமோ ஸ்தூல சரீரமோ அதை வந்து யூஸ் பண்ணிக்குது எதுக்காக சுயநலத்திற்காக அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம் சுயநலம்னா பகவான் தான் எல்லாமே கொடுத்தது அவங்கள பக்தி பண்ணி அவங்கள திருப்தி பண்ணாம தன்னோட புலனின்ப விஷயங்களை பார்க்குறோம் இல்லையா அப்போ அதுக்காக ஜீவாத்மாக்கள் இந்த தாழ்ந்த ஜடசக்தியை உள்ளடக்கி இது யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம் ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது ரெண்டு விஷயம் ரெண்டு சக்தி பகவானோட ரெண்டு சக்தி ஒன்று மெட்டீரியல் எனர்ஜி சரிங்களா மாயா மாயா சக்தி அப்படின்னு சொல்லுவோம் அந்த பகிரங்க சக்தின்னு சொல்லுவோம் சரிங்களா இன்னொன்று வந்து அதை விட உயர்ந்த ததாஸ்த சக்தி ஆத்மா நம்ம தான் நம்மகிட்ட ரெண்டுமே இருக்கும் சரிங்களா அதான் பார்க்கறது இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவன் குணத்தின் அடிப்படையில் ஒன்று அளவில் வேறுபட்டது அதாவது குணத்தில் ஒன்று அளவில் வேறுபட்டது குவாலிட்டி வைஸ் வந்து ஒன்று குவான்டிட்டி வைஸ் வித்தியாசம் அப்படி நம்ம இங்கே பார்க்குறோம் சரிங்களா பகவானோட சம்மந்தப்படும் போது இதை வந்து தத்தாஸ்த சக்தின்னு சொல்லுவாங்க நடுநிலை சக்தி அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம் சரிங்களா அப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்க்கணும்னா பகவானோட மெட்டீரியல் எனர்ஜி இந்த ரெண்டும் அதுக்கப்புறம் அதை விட இன்னும் கொஞ்சம் உயர்ந்தது ஆத்மா அப்படின்றத நம்ம பார்க்குறோம் சக்திமான்களால் எப்பொழுதும் கட்டுப்படுத்தப்படுபவை எனவே உயிர்வாழிகள் எப்பொழுதும் பகவானால் கட்டுப்படுத்தப்படுகின்றன அவர்களுக்கு சுதந்திரமான வாழ்வு கிடையாது நம்ம வந்து பகவான் லோகத்துல இருக்கோம்னா ராதாராணி அம்மாவோட கைடன்ஸ்ல இருப்போம் யோகமாயாவில் அதே இந்த பூலோகத்துல இருக்கோம் மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கோம்னா நம்ம வந்து மகாமாயாவோட கண்ட்ரோல்ல இருக்கோம்னு அர்த்தம் சரிங்களா இது ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் நான் ரொம்ப சுதந்திரமானவன் நான் என்னோட விருப்பப்படி இருப்பேன் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு அகங்காரம் அந்த ஃபால்ஸ் ப்ரைடு நம்ம கிட்ட இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது ஆனா நமக்கு சுதந்திரம்ன்றது எதுவுமே கிடையாது அப்படின்றதான் பார்க்குறோம் ஓகேவா இப்போ 7.6ம் 7 ஸ்லோகமும் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க ஸ்கிரீன் தெரியல மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா வாசிச்சு கொடுங்க மாதாஜி மாதாஜி ஆ 7.4 இல்லை 6 ஆறாவது எனக்கு ஸ்கிரீன் வரல மாதாஜி அது
யாருக்குமே ஸ்கிரீன் வரலையா? அச்சா இப்ப வந்தது, இப்ப வந்திருக்கு. வந்துச்சா? ஆ ஓகே. ஒரு நிமிஷம் மறுபடியும் ஷேர் பண்றேன். இப்ப வருதா? வந்திருக்கு வந்திருக்கு மாதாஜி. ஏத ஏதத்த ம். யோனிஹி ம். பூதானி சர்வாணி சர்வாணித்யுப தாட்சிரய ம். அகம் கிருத்தஸ்ய ஜகதே பிரப பிரபதிவः ம். பிரளயஸ்திதே பிரளயஸ்ததா ம். அஹ், படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையைச் சேர்ந்தவையே. ம். இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தது. நம்ம இந்த உலகத்துல இப்ப நம்ம இருக்கோமா? இது இல்ல. பகவானோட கிரியேஷன்ல ஒண்ணு ஆன்மீக இயற்கையை சேர்ந்ததா இருக்கும். இல்லன்னா ஜட இயற்கையை சேர்ந்ததா இருக்கும். அவ்வளவுதான். சரிங்களா? இது தாண்டி வேற எந்த விஷயமும் இருக்காது. அதுதான். சரிங்களா? பூர்ணமா. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஞான விஞ்ஞான யோகம். பகவான் என்ன சொல்லியிருக்காங்க? சாதாரண அறிவும், ஆன்மீக அறிவும் நான் உனக்கு குடுக்குறேன். இது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உனக்கு தெரிஞ்சுக்க வேண்டியதுன்றது எதுவும் இருக்காது. அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுல பகவானோட கிரியேஷன்ல எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஒண்ணு ஜட இயற்கையை சேர்ந்ததா இருக்கும். இல்லன்னா ஆன்மீக இயற்கையை சேர்ந்ததா இருக்கும். இப்ப சோல்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா, அது ஆன்மீக இயற்கை. அதே சரீரம்னு எடுத்துக்கிட்டோம்னா, அது ஜட இயற்கை. சரிங்களா? அதே மாதிரி இந்த பொருள்லாம் நம்மள பார்க்குறோம் இல்ல நம்மள சுத்தி. இந்த சோஃபா இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்து ஜட இயற்கையில இருக்கும். சரிங்களா? உயிர்வாழிகள்லாம் ஆன்மீக இயற்கையில இருப்போம். ஸோ அந்த மாரி எது ஒண்ணுனாலும் இந்த 2த்துக்குள்ளார அடங்கிடும். அதுதான். இது எல்லாத்துக்கும் ஆதியும் அந்தமும் யாரு? பகவான் தான். எல்லாம் யார்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு? பகவானோட திருமேனியிலேருந்து. திரும்பி யார்கிட்ட தான் போகும்? பகவானோட திருமேனிக்குள்ள தான் போகும். இல்லைங்களா? ஆதி அந்தமும் பகவான் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இப்ப 7.7 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? யாருக்கு வேண்டாமா? சுப்புலக்ஷ்மி மாதாஜி, ஜானகிராமன் பிரபுஜி, உஷா மாதாஜி யாருக்கும் வாசிக்க வேண்டாமா? ஓகே. மத் நானே வாசிக்கிட்டேன் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. யாருக்கும் வாசிக்க வேண்டாம். ஆ தெரியலையே. எல்லாரும் பிஸியா இருக்காங்கன்னு நெனைக்கிறேன். வாசிச்சு குடுங்க. ஆ, மத்த வரதரம் ஆ, நானியத் ஆ, கிஞ்சிதः ஆ, ஸ்தி தனஞ்சய ஆ, மயி சர்வமிதாம் ஆ. புரோதம் சூத்ரே மணிகனா இவ. இவ. ஹரி போல். ம், செல்வத்தை ம், வெல்வோனே, ம், என்னை விட ம், உயர்ந்த உண்மை ஏதுமில்லை. ம், நூலில் முத்துக்கள் ம், கோர்க்கப்பட்டுள்ளது போல ம். அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. ம். ஹரே ஹரி போல். கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப அர்ஜுனன்ட்டு சொல்றாங்க, செல்வத்தை வெல்வோனே அப்படின்னு. என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. பகவானை விட உயர்ந்த விஷயம் எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு ஈக்குவலும் யாரும் கிடையாது. அவங்கள விட உயர்ந்தவங்களும் வேற யாரும் கிடையாது. பகவான் தான் சுப்ரீம். சரிங்களா? நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அப்படின்னு. இப்ப இங்க பார்க்குறோம் முத்துமணி மாலை. அது வந்து அழகா ஒண்ணோட ஒண்ணு இருக்கு. அது ஒண்ணோட ஒண்ணு அந்த முத்துக்கள்லாம் கோர்த்திருக்கிறதுக்கு காரணம் அந்த நூலு. இல்லைங்களா? அது மாரி பகவானால படைக்கப்பட்ட இந்த உலகம் எல்லாம் அழகா இயங்கிட்டு இருக்கு. ஆனா அது அதுக்குள்ளார இருக்கிற அந்த சக்தி, அது இயங்கிட்டு இருக்குன்னா அதுக்கு ஒரு சக்தி வேணும் இல்லையா? அந்த சக்தியா யார் இருக்கா? பகவான் இருக்காங்க. சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்குறோம். அந்த வகையில அ வெளியிலேருந்து இப்ப நம்ம பார்த்தோம்னா, இதெல்லாம் இயங்கிட்டு இருக்கு. சூரியன் வராங்க, எல்லாம் இயங்கிட்டு இருக்கு உலகம்லாம். ஆனா அதெல்லாம் யாரோட கைடன்ஸ்ல? பகவானோட கைடன்ஸ்ல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு அ புரிதலுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஸ்லோகம். சரிங்களா? ஜட, ஆன்மீக 2யும் விட உயர்ந்தவர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது ஜட சக்தியில இருக்கிற இந்த அச்சித்து, சித்து நம்ம தத்தாஸ்த சக்தியில இருக்கோமா? எல்லாத்தையும் விட உயர்ந்தது யார்? பகவான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ணர் தான் படைப்பு மற்றும் அழிவிற்கு காரணம். எல்லாத்தையும் உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அனிகிலேட் பண்றாங்க. இல்லைங்களா? எல்லாத்தையும் தனக்குள்ளார வாங்கிக்கிறாங்க. மறுபடியும் உருவாக்குறாங்க. மறுபடியும் அனிகிலேட் பண்றாங்க. கிருஷ்ணரே ஜடம் மற்றும் ஆன்மீக உலகங்களை பாதுகாக்கிறார். அதே மாரி
அந்த கிரியேஷன் அனிகிலேஷனுக்கு நடுவுல அத வந்து பாதுகாக்கிறாங்க இல்லையா? மெயின்டெயின் பண்றாங்க இல்லையா? அதுவும் பகவான் தான். கிருஷ்ணரை விட விட வேறு உயர்ந்த மூலமோ, உண்மையோ இல்லை. அவங்கள விட உயர்ந்த அவங்களுக்கு முன்னாடி அப்படின்னு எதுவும் கிடையாது. அவங்க தான் எல்லாத்துக்கும் அனைத்துக்கும் மூலம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது அவங்க கிட்ட இருந்து தான் எல்லாமே வந்திருக்கு. எல்லாத்தையும் அவங்க தான் பராமரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ணரே மிகவும் வழிபட தகுந்தவர் ஆவார் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப 8 to 11 ஸ்லோகம் வரைக்கும் குந்தியின் மகனே நானே நானே நீரின் சுவையும் சூரியன் சந்திரன்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியும் இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பதும் நானே அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இப்ப எல்லாத்துலயும் பகவான் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பார்த்தோமா? அதாவது இந்த உலகம்லாம் இயங்கிட்டு இருக்கு. ஆன்மீகம், ஜடம் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. அதுல அந்த இயக்கத்துக்கு ஆத்தாரமா யார் இருக்கா? பகவான். அப்ப எல்லாத்துலயும் அவங்க எப்படிலாம் ஊடுருவி இருக்காங்க, எப்படி ஆத்தாரமா இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்ப நம்ம தண்ணி குடிக்கிறோம். சரிங்களா? தண்ணியில நீர் நீர் அத பார்க்குறோமா? தீர்த்தம் அதுல உள்ள சுவை பகவான். சுவையா இருக்காங்க. அது மாரி சூரியன், சந்திரன பார்க்குறோமா? அதுல ஒளியா இருக்காங்க. வேத மந்திரங்கள்லாம் கேட்குறோமா? அதுல ஓம்காரமா இருக்காங்க. ஆகாயத்துல சப்தம்லாம் நம்மளுக்கு கேக்குதா? ஈத்தர் இல்லைங்களா? ஆகாயத்துல சப்தம் நம்மளுக்கு. அந்த சப்தமா இருக்காங்க. மனிதர்கள் கிட்ட திறமையா இருக்காங்க. சரிங்களா? இது நம்ம இதுலயே பார்த்துட்டோம். லெவல் 1லயே. மனிதர்கள்கிட்ட திறமையா இருக்காங்கன்னா, நம்ம எது ஒண்ணு செஞ்சாலும் பகவானோட அனுகிரகத்துல தான் அத நம்ம அடைஞ்சோம். அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வரும்போதே இப்ப என்கிட்ட ஏதோ ஒரு திறமை இருக்கு. அதன் மூலியமா நான் வந்து அத வெளிப்படுத்துறேன் அப்படின்னா, அந்த திறமையே பகவான்னும்போது, அந்த திறமையினால எனக்கு கிடைக்கிற எல்லா விஷயத்தையும் நான் யாருக்கு தான் சமர்ப்பணம் பண்ணணும்? பகவானுக்கு தான். பகவானால நான் அடைஞ்சேன் அப்படின்னு சொல்றது தான் சரியான புரிதல். அப்போ நம்மகிட்ட ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும்? ஹம்பிள்னஸ் வந்துரும். சரிங்களா? நான் தான் இதே பகவத்கீதை படிக்காதவங்க என்ன சொல்லுவாங்க? நான் இத அடைஞ்சேன், நான் இத செஞ்சேன் அப்படின்னு வந்து ஃபால்ஸ் ப்ரைட்ல சொல்லுவாங்க. ஆனா பகவான் தான் மனிதருக்குள்ளார அந்த திறமையா இருக்காங்கன்னும்போது, பகவானால எனக்கு இது கிடைச்சது அப்படின்னும்போது அந்த ஹம்பிள்னஸ் ஆட்டோமேட்டிக்கா அதனால கிருஷ்ண பக்தர்கள் அந்த குவாலிட்டிஸோட இருக்கணும், ட்ரை பண்ணணும், இருப்பாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அடுத்தது 7.9 ஸ்லோகம். நிலத்தின் மூல நறுமணமும் நெருப்பின் வெப்பமும் நானே. உயிர் வாழ்களின் உயிரும் தவம் புரிவோரின் தவமும் நானே அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அது மாதிரி மண்ணிலிருந்து வர வந்த மண் வாசனை, நெருப்புக்குள்ளார இருக்கிற அந்த வெப்பம் அதுதானே ஆதாரம். நெருப்புல அந்த வெப்பம் தான் ஆதாரம். அந்த வெப்பமா பகவான் இருக்காங்க. அது மாதிரி உயிர் வாழ்கள் கிட்ட எது ஆதாரம்? உயிர். அந்த உயிரா இருக்காங்க. தவம் புரியறவங்க கிட்ட அவங்களோட குவாலிட்டி என்ன? தவம் புரியறது தான் இல்லையா? அந்த தவம். அப்ப அந்த முனிவர்கள்ட்ட, ரிஷிகள் கிட்டலாம் இருக்கிற தவமா நான் இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லா உயிர்களின் மூல விதை. எல்லாருமே பகவான்கிட்ட தானே வந்திருக்கோம். அப்ப அந்த மூல விதை. புத்திசாலிகள் கிட்ட இருக்கிற அந்த புத்தி. பலசாலிகள் கிட்ட இருக்கிற அந்த பலம். இப்போ ஒருத்தவங்க பலசாலியா இருக்காங்க. சரிங்களா? அப்ப அந்த பலமா யார் இருக்கா? பகவான். சிலவங்க புத்திசாலியா இருக்காங்க. அப்ப அந்த புத்தியா பகவான் இருக்காங்க. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அது மாரி எல்லாத்துலயுமே பகவான் வந்து ஊடுருவி இருக்காங்க. அப்படின்றது தான். அதனால தான் எல்லாமே அழகா இயங்கிட்டு இருக்கு, மெயின்டெயின் ஆயிட்டு இருக்கு. அப்படின்றத நம்ப பார்க்குறோம். இப்ப 7.11 ஸ்லோகம். சரிங்களா? பரதர்களின் தலைவன் பரதர்களின் தலைவா, காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலம் நானே. தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமமும் நானே. அதாவது வேதிக் கல்ச்சர் படி, வேதத்தில் அங்கீகரிக்கப்பட்ட முறைப்படி இருக்கிற அந்த காமமும் நானே அப்படின்றத பகவான் சொல்றாங்க. அதே மாதிரி பலசாலிகள் கிட்ட இருக்கிற பலம் பகவான் அப்படின்றத சொல்றாங்கன்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? வேதிக் கல்ச்சர் ஸ்டைல்ல வர்றது. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் அனைத்திற்கும் மூலம் மட்டுமல்ல, அனைத்திற்கும் காரணம் மற்றும் அடிப்படை. அவரே எல்லாவற்றிற்கும் சாரம். இப்ப நம்ம பார்த்தோமா? எல்லாத்துலயும் பகவான் இப்படிலாம் இருக்காங்க அப்படின்றத இத அண்டர்ஸ்டாண்ட் இத படிக்கும்போது உடனே எல்லாத்துலயும் பகவான் இருக்குன்னு சொல்றாங்களே! அது வந்து எப்படி? நானுன்னு சொல்லக்கூடாது. நான் எனதுன்னுலாம் சொல்லக்கூடாது. ஆனா பகவான் அப்படி சொல்றாங்கன்னா, இப்ப நான் வந்து ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னு நம்ம மெட்டீரியலா அது அகங்காரத்தோட அந்த மாரி யோசிச்சு பார்க்கக்கூடாது. சரிங்களா? ஒரு கம்பெனியோட ஓனர் நான் தான் அந்த கம்பெனியோட முதலாளி அப்படின்னு சொல்றதுல அர்த்தம் இருக்கு. உண்மை இருக்கு. இல்லைங்களா? அந்த மாதிரி
பகவான் தான் அனைத்திற்கும் காரணம், அடிப்படை அப்படின்றதுதான் உண்மை. அதுதான் பகவான் நமக்கு குறிப்பிட்டுட்டு இருக்காங்க உபதேசத்துல. சரிங்களா? அவங்க தான் எல்லாத்துக்கும் சாரம். எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அதுல அவங்க பகவான் இல்லாம ஒரு விஷயமும் கிடையாது. ஏன்னா இத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதான் நல்ல நம்பிக்கையோட நம்மளால பகவானுக்கு பக்தி பண்ண முடியும். சரிங்களா? 7.12 ஸ்லோகம் வாசிச்சு தரீங்களா? हरे कृष्णा माताजी ஹரே கிருஷ்ணா. पार्डोड பிரணாம் பிரபுஜி. ये सैव सात्विका पाडिव राजसास्तामस्य सामस्ये मत्त एवेदिदां विद्धि नत्वहं तेषु ते मयि சத்வம் ரஜஸ் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கும். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப சத்துவம் ரஜஸ் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் சரிங்களா, எந்த நிலையில இருந்தாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை. ஏன்னா இந்த குணங்களை கண்ட்ரோல் பண்றதே யாரு? பகவான் தான் இல்லைங்களா? குணங்கள் நம்மளை கண்ட்ரோல் பண்ணணும், குணங்களை கண்ட்ரோல் பண்றது குணங்களை விட உயர்ந்தவங்க பகவான். அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை, மாயா சக்தியால உருவானதுதான் இந்த சத்துவம் ரஜஸ் தமஸ் குணங்கள் இல்லைங்களா? ஒரு நிமிஷம். ஆ. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். இப்ப பகவான் வந்து இந்த எல்லாத்தையும் உருவாக்கியிருக்காங்க, இயக்கிட்டு இருக்காங்க, அனிகிலேட் பண்றாங்க, எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? அப்ப பகவான் எதுலயாவது கட்டுண்டு இருக்காங்களான்னா கிடையாது. அவங்க சுதந்திரமானவங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அதாவது ஒரு கிங் வந்து பிரிசன் அப்படின்றது ஒரு கண்ட்ரில பிரிசன் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஜெயில்ல வந்து அந்த க தண்டனை பண்ணி கஷ்டப்படுறவங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உண்டு. அதே அந்த கிங்குக்கோ இல்லைன்னா வந்து அந்த கண்ட்ரி இதில் ரூல் பண்ணுறவங்களுக்கு அதில் வந்துட்டு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உண்டானா இல்லை. சரிங்களா? கிங்கும் அப்பப்போ என்ன பண்ணுவாங்க, உள்ளார போய் பார்ப்பாங்க ஜெயில் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. அப்போ அவங்க அவங்க அவங்களுக்கு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதில் இருக்கா அப்படின்னா இல்லை. அது வரும் அந்த கைதிகளுக்கு மட்டும்தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பகவான் இதெல்லாம் உருவாக்கி இயக்கிட்டு இருந்தாலும் பகவான் இதில் எதுலையாவது கட்டுண்டு இருக்காங்களா அப்படின்னா இல்லை. அவங்க சுதந்திரமானவங்க. பகவானோட அவதாரம் எல்லாம் வந்து ஃப்ரீ வில்ல வர்றது. அவங்க விருப்பப்படி உருவாக்குவாங்க, அவங்க விருப்பப்படி அவங்க அவதாரம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கர்ம பலன்லாம் கிடையாது. ஆனா இப்ப நம்ம வந்துட்டு ஒரு பிறவி எடுக்கிறோம் அப்படின்னா அது நம்மளோட விருப்பப்படி இருக்குமானா இல்லை. நம்மளோட கர்மாப்படி தான் அந்த பிறவி நமக்கு கிடைக்குது இல்லைங்களா? அப்ப நம்ம எப்பயுமே நம்ம சுதந்திரம் ஆனவங்க அப்படின்றது கிடையாது. ஏற்கனவே உள்ள ஸ்லோகத்திலே பார்த்துட்டோம். ஒன்று ஜடசக்தியில ஆதிக்கத்தில் இருப்போம், இல்லைன்னா பகவானோட அந்தரங்க சக்தி ஆதிக்கத்தில் நம்ம இருப்போம். ஆனால் பகவான் எப்பயுமே சுதந்திரமானவங்கன்றதை பார்க்குறோம். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கம் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ கிருஷ்ணர் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், தெய்வீகமான நிலையில் இருக்காங்க. இந்த நிலையில நம்மளும் வரலாம். எப்போ பக்தி பண்ணி பகவான்கிட்ட நம்ம சமர்ப்பணம் ஆகும்போது அந்த கண்டிஷன் சோல்லேருந்து நம்ம எலிவேட் ஆகி அந்த ஸ்பிரிட் அப்படின்னு வரும்போது ஆத்ம நிலைக்கு வரும்போது நமக்கு இந்த முக்குணங்களோட தாக்கம்ன்றது இருக்காது. அது வரைக்கும் நம்ம முக்குணங்களோட ஆதிக்கத்தில் தான் நம்ம இருப்போம். சரிங்களா? அதனால கிருஷ்ண பக்தி பண்ணால் மட்டும்தான் இந்த முக்குணங்களோட தாக்கம் இல்லாமல் இருப்போம். முக்குணங்களோட தாக்கம் இருக்குன்னா அதுக்கேற்ற கர்மாவை செய்யும்போது அதுக்கேற்ற பலனை அனுபவிக்கிறதுக்காக நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியிலே தான் இருப்போம். சரிங்களா? கிருஷ்ணர் குணங்களின் மூலம் அப்படி நம்ம இங்கே பார்க்குறோம். குணங்கள் நம்மை கட்டுப்படுத்துகின்றன. கிருஷ்ணர் குணங்களை கட்டுப்படுத்துகிறார். குணங்களின் கட்டுப்பாட்டில் இருந்து விடுபட வேண்டும் என்றால் கிருஷ்ணரிடம் தஞ்சம் புக வேண்டும். அதான் ஒரே ஒரு மார்க்கம். சரிங்களா? இப்போ அடுத்தது தேர்டு செக்மெண்ட். கிருஷ்ணரை ஏற்பது அல்லது நிராகரிப்பது. யார் யாரெல்லாம் பக்திக்கு வருவாங்க, யார் யாரெல்லாம் பக்திக்கு வரமாட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸ்லோகம் வாசிச்சிடலாம். 13 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? கிருஷ்ண மாதாஜி. ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. त्रिभिर् गुणमयीर् भावैर् एभि सर्वम् इदं जगत् मोहितं नाभि जानाति माम् ஏபிய பரம் அவ்யயம். சத்வம் ரஜஸ் தமஸ் என்னும் மூவகை குணங்களில் மயங்கி இருப்பதால்
குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப சத்துவம் ரஜஸ் தமஸ் என்னும் மூவகை குணங்களில் மங்கி இருப்பதால் நம்மலாம் ஆத்மாக்கள்லாம் எதுல நம்மலாம் மங்கி இருக்கோம்? நம்ம ஸ்பிரிட் சோல் ஆத்ம நிலையில பகவானுக்கு பக்தி பண்ணணும். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அது தெரியாம நம்ம இந்த குணங்களின் தாக்கத்துல நம்மளோட வாழ்க்கை கண்டிஷன் சொல்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப அந்த மயக்கத்துல மங்கி இருக்கும். சரிங்களா? குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. இந்த மாதிரி நம்ம கண்டிஷன் சொல்ல இருக்கிறதுனால குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற பகவானை நம்ம முழுமையா புரிஞ்சுக்கிறது இல்லை அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஏன் சில மக்கள் கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்வதில்லை அப்படின்றத பார்க்குறோம். முக்குணங்களால் மயக்கப்பட்டு இவ்வாறு கிருஷ்ணரை தவறாக எண்ணுகிறார்கள். நான் இந்த உடல் என்று எண்ணுவதால், கிருஷ்ணர் முக்குணங்களில் ஆதிக்கத்தில் உள்ளார் என்று எண்ணுவதால், கிருஷ்ணரிடம் பொறாமை கொண்டிருப்பதால். சரிங்களா? கிருஷ்ணரின் உண்மை நிலை முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், எல்லை எல்லை இல்லாதவர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் ஏத்துக்கணும். சிலவங்களால இதெல்லாம் ஏத்துக்க முடியாது. அது எப்படி? கிருஷ்ணா கிட்டயே போட்டி. சரிங்களா? அது எப்படி? அப்படின்ட்டு. அவங்க மட்டும் எப்படி வந்து கர்ம பலன் இல்லாம இருக்காங்க? நம்மளுக்கு மட்டும் ஏன்? நம்ம மட்டும் ஏன் இப்படிலாம் சிரமப்படுறோம்? அவங்க பகவான்னா நம்ம எல்லாரையும் இதுலேருந்து வெளியில கொண்டு வரணும்ல. ஏன் கொண்டு வரல? இப்படின்னு ஏகப்பட்ட கேள்வி. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன? அறியாமை தான். சரிங்களா? நமக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. இப்படிதான் வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுபடி வாழாம நம்ம இஷ்டப்படி வாழ்ந்துட்டு அப்புறம் கஷ்டம் வரும்போது என்ன பண்ணிடுவோம்? பகவான் சொல்றத ஏத்துக்காம அவங்களே கொஸ்டின் கேட்டுட்டு இருப்போம். சரிங்களா? அதனால பகவானை ஏன் ஏத்துக்கிறது இல்லைன்னா இந்த மாதிரி காரணங்கள்னால தான். ஆனா நம்ம என்ன பண்ணணும்? பகவானோட இந்த உயர்ந்த தெய்வீக தன்மை உணர்ந்து அவங்க எல்லாருக்கும் வெல் விஷிங் ஃப்ரெண்டு இந்த மாதிரிலாம் பேசுறவங்களுக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க? அனுக்கிரகம் பண்ணுவாங்க. சரிங்களா? அவங்கள அவங்க கிட்ட சண்டை போட்ட எல்லா டீமனுக்குமே அவங்க பிரம்ம ஜோதியை தான் குடுத்தாங்க. பூத்தனாவுக்கு பகவான் லோகத்திலேயே அவங்களுக்கு இடம் குடுத்தாங்க. அப்படிப்பட்ட பகவான் கண்டிப்பா எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? ரொம்ப உயர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. ஆனா அவங்களோட அந்த உயர்ந்த தன்மை தெரியாம பேசும்போது இந்த மாரிலாம் தவறான புரிதல்ல இருந்துருவாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? ஆனா நம்ம என்ன பண்ணணும்? நெறைய பகவான் அவங்களோட டிவோட்டீஸோட ஸ்டோரீஸ் பாகவத்துல கேட்க கேட்க நமக்கு பகவானோட உயர்ந்த நிலை, இனிமையான குணம் எல்லாம் நமக்கு நல்லபடியா தெரிய வரும்போது நம்ம அவங்களுக்கு பக்தி நல்லபடியா பண்ணுவோம். சரிங்களா? ஓகே. இப்ப 7.14 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? விஜயா மாதாஜி வாசிச்சு குடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிச்சு குடுங்க பிரபுஜி. दैवी येष गुणमयीमां माया सुरत्या मावेव ये प्रवच्यन्ते மாயேமே தாம் தரந்து தே. ஜட இயற்கையின் முக்குணங்களாக எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். ஹரி போல். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இந்த ஜட சக்தின்றது பார்த்தோம் இல்லைங்க நம்ம. இந்த 3 குணங்கள். இது வந்து ஓவர் கம் பண்ணி வருதுன்றது ரொம்ப சிரமம். ஏன்னா நம்ம எந்த செயல் செஞ்சாலும் இந்த 3 குணத்துல ஏதோ ஒரு குணத்துல வந்துரும். நல்லது பண்ணாலும் இதுல வந்துரும். சாத்விக குணத்துல. சந்தோஷத்தை அனுபவிச்சே ஆகணும். சரிங்களா? ரஜோகுணம் தமகுணத்துல கெட்டது செஞ்சுட்டாலும் அதுக்கு பலன் உண்டு. அதுக்கான பலனை அனுபவிச்சு தான் ஆகணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஏதோ எந்த செயல் செஞ்சாலும் இந்த 3 கேட்டகரியில ஒரு கேட்டகரியில வந்துரும். குட்னஸ், பேஷன், இக்னரன்ஸ்ல. அப்ப இதுலேருந்து வெளியில வருதுன்றது ரொம்ப சிரமம். சரிங்களா? யார் ஒருத்தவங்க பகவான் கிட்ட பக்தி பண்றாங்களோ, சரணாகதி பண்ணி பக்தி பண்றாங்களோ, அவங்களால மட்டும் தான் இந்த முக்குணங்கள்லேருந்து வெளியில வர முடியும். அப்பதான் அந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து அவங்களால வெளியில வர முடியும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? பகவானின் சக்தி நித்தியமானது. தாழ்ந்த சக்தி என்ற போதிலும் தெய்வீக விருப்பத்தின்படி செயல்படுவது. உயிர்வாழிய விட நம்ம என்ன பார்த்தோம்? பிரிந்த ஜட சக்தி அப்படின்றதும், அடுத்தது வந்து அதை விட உயர்ந்த சக்தி ஒண்ணு இருக்கு அப்படின்னு பார்த்தோமா? அப்படி அந்த தாழ்ந்த சக்தியை அது என்ன பண்ணுது? சுயநலத்துக்காக உபயோகிச்சுக்குதுன்னு பார்த்தோமா? அப்ப இந்த ஜட சக்தின்றது தாழ்ந்த சக்தி அப்படின்னாலும், அதுவும் என்னன்னா பகவானோட விருப்பப்படி தான் அது இயங்கிட்டு இருக்கு. சரிங்களா? ஆத்மா ஸ்பிரிட்ட விட மெட்டீரியல் எனர்ஜி கம்மிதான். ஆனாலும் அதுவும் என்ன பண்ணுது? பகவானோட விருப்பப்படி இயங்கிட்டு இருக்கறனால அதுவும் தெய்வீகமானது தான். சரிங்களா? அப்ப ஜீவனும் பகவானின் சக்தி. ஜீவனின் சுய முயற்சியினால் வெல்ல முடியாது. அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவான்ட்ட பக்தி பண்ணா மட்டும்தான் அதை வெல்ல முடியும். தன்னை தானே விடுவித்துக் கொள்ள முடியாது. என்ன பண்ணணும் நம்ம? பகவான்ட்ட பக்தி பண்ணும்போது நம்ம விடுதலை ஆக முடியும். ஒருத்தவங்க கையும் காலும் கட்டப்பட்டிருக்கு.
சரிங்களா? அவங்களால தன்னைய விடுவிச்சுக்க முடியுமான்னா முடியாது. இல்லைங்களா? அடுத்தவங்க யாராவது வந்து அந்த கட்ட அவிழ்த்து விட்டா தான். அது மாரி அ இப்ப நம்ம எல்லாரோட கையும் காலுமே எதால கட்டப்பட்டிருக்கு? அந்த முக்குணங்களால கட்டப்பட்டிருக்கு. அதனால யாரும் யாரோட இதையும் ரிலீஸ் பண்ண முடியாது. அப்ப யாரால மட்டும் தான் வந்து ரிலீஸ் பண்ண முடியும்? பகவானோட கைகள் தான் நம்மள என்ன பண்ணும்? விடுவிக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும்? அவரது அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குரு கிட்ட நம்ம நல்லபடியா பக்தி பண்ணி எப்படி பக்தி பண்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, பகவானுக்கு பக்தி பண்ணி நம்ப பகவானை அடைய முடியும். இந்த முக்குணங்கள்லேருந்து வெளியில வர முடியும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இப்ப 4 வகையான மக்கள் யாரெல்லாம் சரணாகதி பண்ண மாட்டாங்க, பக்தி மார்க்கத்துக்கு வரமாட்டாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்க போறோம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? ஹரே சு கிருஷ்ண நான் மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. நமாம் துஷ்கிருதேனோ மூடா பிரபத்யந்தே நரா நராதமாக ம். மாயையா பஹருத ஞான ஆசுரம் பாவம் ஆசிரிதः. ம். சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் ம். அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நார்த்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. ஹரி ஹரே போல். கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ 4 வகையான மக்கள் வந்து பகவான்ட்ட பக்திக்கு அதாவது பக்திக்கு வரமாட்டாங்க. பக்தின்ற பாதைக்கு வரமாட்டாங்க. யாரு அவங்கன்னா? மூடர்கள். சரிங்களா? இந்த ஜட உலக வாழ்க்கையிலேயே நல்லா உழைச்சு, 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 உழைச்சு அதிலேயே வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்கள மூடர்கள்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் மனிதர்கள் கடைநிலையோர் அப்படின்னு சொல்லுவாங்க. மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நாத்திக தன்மையுடையவங்க. பகவான் சாஸ்திரம்லாம் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 4 வகையான மக்கள் வந்து பக்திக்கு வரமாட்டாங்க அப்படின்றது. மூடா அப்படின்றது சற்றும் அறிவற்ற மூடர்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த டாங்கி லைஃப் வாழ்வாங்கல்ல அதுதான். சரிங்களா? லெவல் 1ல பார்த்தோம். நல்லா உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த டாங்கி என்ன பண்ணும்? உழைச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு அந்த பொதி கூட அதோடது கிடையாது. ஆனா, அது என்ன பண்ணும்? வாழ்நாள் ஃபுல்லா உழைச்சுக்கிட்டே இருக்கும். கொஞ்சோண்டு சாப்பாட்டுக்காக. இல்லைங்களா? அது மாதிரி கொஞ்சம் சாப்பாடு, அதுதான் என்னதான் எவ்வளோதான் நம்ம பெரிய விஷயத்துலலாம் ஈடுபட்டு நல்லா அடைஞ்சாலும் வாழ்க்கையில, சாப்பாடுன்றது ஒரு அளவுக்கு தான் சாப்பிட முடியும். இல்லைங்களா? ஸோ, அந்த மாரி இந்த பேசிக் நெசசிட்டி எல்லாருக்கும் ஒண்ணு தான். அ ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வாழ்க்கைய இன்னும் நான் நல்லா அ நல்லபடியா கொண்டு வரணும் அப்படின்ட்டு, பக்திக்கு நேரம் இருக்காது, ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண நேரம் இருக்காது, சாப்பிட தூங்க நேரம் இருக்காது, முழுக்க உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏர்ன் பண்ணணும், ஃபேமஸா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி. சரிங்களா? அந்த மாரி உள்ளவங்கள மூடர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா, அந்த மாரி அவங்க என்னதான் பொதிய சேர்த்து சேர்த்து வச்சாலும், அது கடைசில அது அவங்கள்தானா கிடையாது. எல்லாத்தையும் விட்டு ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க? இறக்கும்போது விட்டுட்டு போயிடுவாங்க. இல்லைங்களா? அதுதான். அந்த டாங்கி லைஃப்ன்னு சொல்லுவாங்க. அதுமாரி நராதமன்றது மனிதர்கள் கடைநிலையோர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இவங்களுக்கு வந்துட்டு இந்த அ ஆ நல்ல ஒரு நிலையில இருக்கிறவங்கள ஆரியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது சமூகம், ஆன்மீகம், அதுக்கப்புறம் வந்து அரசியல் இது எல்லாத்துலயுமே வந்துட்டு நல்ல தர்மம் தெரிஞ்சு வாழறவங்கள ஆரியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுல உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இந்த ஆன்மீகத்துல ரொம்ப முன்னேற்றம் இல்லாத நிலையில இருப்பாங்க. சரிங்களா? அதுவும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள் அப்படி இந்த மாயை இந்த உலகத்துல உள்ள இந்த மாயினால கவரப்பட்டவங்க அப்படின்றது. இன்னொன்னு வந்து அசுரர்களின் நாத்திக தன்மையற்றவர்கள். நான் தான் கடவுள்ன்னு சொல்லிப்பாங்க. சரிங்களா? அந்த மாரி உள்ளவங்க பகவான், அ சாஸ்திரம் இதெல்லாம் ஏத்துக்காம, இது இது எல்லாத்தையும் விட இவங்க என்னன்னா நான் தான் கடவுள்ன்னு சொல்லிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு நாத்திக தன்மையில இருக்கிறவங்களையும் அ பக்தி மார்க்கத்துக்கு வரமாட்டாங்கன்றத பார்க்குறோம். பட்ட படிப்பு, சமூக அந்தஸ்து ஆகியவை பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை அடைவதற்கு உத்தரவாதம் அளிப்பதில்லை. அதற்கு ஒருவர் கிருஷ்ணனிடம் சரணடைய வேண்டும். அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பக்தி மார்க்கத்துல வர்றதுதான் சிறந்தது. ஆனா இந்த 4 டைப் ஆஃப் பீப்புளும் பக்திக்கு வரமாட்டாங்கன்றத பார்க்குறோம். இப்ப அடுத்தது 7.16 ஸ்லோகம். ருக்மிணி மாதாஜி வாசிச்சு குடுக்குறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி.
चतुर्विधा भजन्ते मां जना सुकृति दिनो अर्जुन आर्तो जिज्ञासुर अर्थात अर्थार्थी ज्ञानी च பரதர்ஷப. பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயரற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர் அவர்கள். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரி போல். இப்ப 4 வகையான மக்கள் வந்து பக்திக்கு வருவாங்க. ஒருத்தவங்க வந்து துயருற்றோர், ரொம்ப சிரமத்துல இருக்காங்க, சரி பண்ணி பார்ப்பாங்க, அவங்க கஷ்டத்தெல்லாம் போக்கிக்கிறதுக்கு முடியாது. சரிங்களா? அப்போ ஒரு ஹையர் பவர் தேடி வரவங்க, பக்தி மார்க்கத்துக்கு வரவங்க. சரிங்களா? அப்புறம் செல்வத்தை விரும்புவோர், இந்த ஜட உலகத்திலே நல்லா சந்தோஷமா வாழணும், எல்லா வசதிகளோட வாய்ப்போட அப்படின்ட்டு எல்லா வகையிலையும் சிறப்பா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. கேள்வி உடையவர், நான் ஏன் இங்க இருக்கேன், ஏன் எல்லாம் ஒரே மாதிரி இல்லை, எனக்கு ஏன் இறப்பு பிறப்பு இதெல்லாம் வருது, இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க. பூர்ணத்தின் அறிவை தேடுவோர், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே பக்திக்கு வரவங்க. சரிங்களா? இந்த மாதிரி 4 வகையான மக்கள் வந்து பக்தி மார்க்கத்துக்கு வருவாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்ப நமக்கெல்லாம் என்னன்றது நம்மளே இதுலயே தெரிஞ்சுக்கலாம். ஏதோ துயரத்துக்காக அதுலேருந்து வெளியில வரணுன்றதுக்காக வரோமா, இல்ல செல்வம் தேடி வரோமா? முக்கியமா அதெல்லாம் தேவர்கள் வழிபாட்டுல வந்தது. செல்வம் தேடி வரவங்க அவங்கலாம் அதுல பியூரிஃபிகேஷன் ஆகி பக்தி மார்க்கத்துக்கு வரவங்க. சரிங்களா? ஸோ இந்த 4 டைப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இந்த 4 யார் மிகவும் சிறந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா ஞானி தான். சரிங்களா? எதனாலன்னா இதில் பார்க்கணும். ஆமா, இந்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா, நான் முன்னாடி போயிட்டேன். யார் பகவான்கிட்ட சரணாகதி பண்ணுவாங்க அப்படின்னா துயரத்தில் இருக்கிறவங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அர்த்தார்த்தி, செல்வம் விரும்புகிறவங்க, அதுக்கப்புறம் கேள்வி உடையவங்க அப்படின்றத பார்க்குறோம். ஆசைகளுடன் கர்ம மிஸ்ர பக்தி, அதாவது என்னன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அவங்களுக்கு பேஸ், தன்னோட துயரம் போகணும், தான் விருப்பப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த உலகத்தில் அவங்களுக்கு கிடைக்கணும், தன்னோட கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்கணும் அப்படின்ற முறையில் அவங்க பக்திக்கு வந்து அப்புறம் அவங்க தூய பக்தனாவாங்க. சரிங்களா? ஆனால் ஞானின்றவங்க என்னன்னா பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும், பகவானுக்கு பக்தி பண்ணணும், அந்த நிலையிலேயே பக்திக்கு வரவங்க. சரிங்களா? ஸோ இதுதான் இருக்கிறதுலே உயர்ந்தது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். 7.17 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? சுப்புலட்சுமி மாதாஜி வாசிக்கிறீங்களா? வேண்டாமா? சரி, வேற யாருக்கும் நான் வாசிப்பேன் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏகபரித்துர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோ அர்த்த மகம் ச மம பிரியஹ. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த 4 டைப் ஆஃப் பீப்புள்ல அந்த ஞானத்தை ஞானின்னு பார்த்தோம் இல்லைங்களா, அவங்க வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும், பகவானுக்கு பக்தி பண்ணணும், அந்த ஒரு நிலையில அவங்க பக்தி மார்க்கத்துக்கு வராங்க. இவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு விஷயம் கிடைக்கணும், அவங்க துயரம் தீரணும், அவங்க விருப்பப்பட்டது கிடைக்கணும், அவங்க கேள்விக்கு ஆன்சர் கிடைக்கணும், இந்த மாதிரி விஷயத்துல. ஆனா இவங்க பூர்ணமா எதையும் எதிர்பார்க்காம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும், பகவானுக்கே பக்தி பண்ணணும்னு வராங்க இல்லையா, அவங்க தான் உயர்ந்தவங்க அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா அவங்களுக்கு யார் அந்த மாதிரி ஞானியா இருக்காங்க, அவங்களுக்கு பகவானை ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி பகவானுக்கும் அவங்கள ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப ஜட விருப்பங்களிலிருந்து விடுபட்டு எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கும் ஞானி, அவங்கள அவங்க தான் இருக்கலே சிறந்தவங்க அப்படின்றத பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா. 7.18 ஸ்லோகம் ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகே பிரபுஜி, மியூட்ல வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. உதாரா சர்வ ஏவைதே ஜன துவைத்வாமைவ மேமதம் ஆஸ்தித ச யுக்தாத்மா மாவே வானுத்தமாம் கதீம். இந்த பக்தர்கள் அனைவருமே சந்தேகமின்றி உத்தமர்கள் தான். ஆயினும் என்னை பற்றிய ஞானத்தில்
நிலை பெற்றுள்ளவனை நான் என்னை போலவே கருதுகிறேன். அவன் எனது உன்னத தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் மிக உயர்ந்த பக்குவ இலக்கான என்னை அவன் அடைவது உறுதி. ஹரி ஹரே போல். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸோ அந்த ஞானி அப்படின்னு பார்த்தோமா, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கே பக்தி பண்ணும். அந்த ஒரு ரீசன்னாலே பக்தி தொண்டுக்கு வராங்க இல்லைங்களா, பக்தி பாதைக்கு. அவங்கள பத்தி தான் பகவான் சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கும் பகவானை ரொம்ப பிடிக்கும், பகவானுக்கும் அவங்கள ரொம்ப பிடிக்கும் ஞானிய. இந்த பக்தர்கள் அனைவருமே சந்தேகமின்றி உத்தமமானவர்கள், மகாத்மான்னு சொல்லுவாங்க இவங்கலாம். சரிங்களா, ரொம்ப உயர்ந்தவங்க. என்னை பற்றி ஞானத்தில் நிலை பெற்றுள்ளவங்க, எப்பயுமே பகவானை பத்தின விஷயத்துல ஈடுபட்டிருக்காங்க இல்லையா. அப்ப என்னை போலவே கருதுகின்றேன் அப்படின்னு இங்க பகவான் வந்து சொல்றாங்க. அவன் எனது உன்னத தொண்டில் ஈடுபட்டிருப்பதால், பக்தி தொண்டில் எப்பயுமே ஈடுபட்டிருக்கிறதுனால மிக உயர்ந்த பக்குவ இலக்கான பகவானே அவங்க அடையிறாங்க. அதுவும் அதுல வேற பகவான் வந்து உறுதி வேற பண்றாங்க. அவன் அடைவது உறுதி, என்னை அடைவது உறுதி அப்படின்றாங்க. ஸோ நம்மளும் பகவான், அதான் பகவான் வந்து அவ்வளோ பொசசிவ். சரிங்களா, என்கிட்ட மட்டும் பக்தி பண்ணி சரணாகதி பண்ணி வா அப்படின்றது தான் அவங்களோட மெசேஜ் நமக்கு. ஸோ அந்த மாதிரி, ஏன்னா மற்ற விஷயத்துல ஈடுபட்டுட்டு இருந்தோம்னா கர்ம பலன் வந்துடும் நமக்கு. அதனால பகவான் வந்து அவங்க கிட்ட பக்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அது காரணம், அப்பதான் நம்ம அவங்கள அடைய முடியும். இந்த பக்தர்கள் அனைவருமே உத்தமர்கள். ஓகே, இது நம்ம இங்க பார்த்தது தான். சரிங்களா, ஹரே கிருஷ்ணா. ஆசைகளுடனோ ஆசைகள் இல்லாமலோ கிருஷ்ணருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற ஆசையுடனோ எப்போதும் கிருஷ்ணரை அணுகுங்கள். இது வந்து பாகவத்துல வர ஸ்லோகம். சரிங்களா, அக்காமா சர்வ காமோவா அப்படின்னு ஒரு ஸ்லோகம் ஒன்று உண்டு. ஆசை இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, முக்தி அடையணும்னு இருந்தாலும் சரி, என்ன பண்ணணும், நம்ம பகவான் கிருஷ்ணரையே நம்ம அணுகணும். எப்படி அர்ஜுனர் போர்க்களத்துல நிறைய பேர் இருந்தாங்க, ஆனா யாரதான் அவங்க தஞ்சம் அடைஞ்சாங்க, பகவானை மட்டும்தான். அது மாதிரி நம்மளும் எந்த நிலையில இருந்தாலும் சரி பகவான் கிட்ட தஞ்சம் அடைஞ்சிடணும். அதுதான். சரிங்களா, பொருள் விஷயம் வேண்டி ஆசைப்பட்டாலும் பகவானே கேட்கணும். இல்ல கிருஷ்ண பக்தி, தூய கிருஷ்ண பக்தியில இருக்கணும்னாலும் பகவான்கிட்டே பக்தி பண்ணணும். ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் நம்ம பகவானே அணுகி இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம பகவானை அடைவது உறுதி அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். 7.19 ஸ்லோகம் ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. பகூனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வம் இதி ச மகாத்மா சதுர்லப. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணை அடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நிறைய பிறவிகளுக்கு அப்புறம், சரிங்களா, எடுத்த உடனேவே எல்லாம் இல்ல, நிறைய பிறவிகளுக்கு அப்புறம் உண்மையான அறிவுடையவன், நல்ல நாலேஜ் எல்லாம் கெயின் பண்ணி எந்த நிலைக்கு வரணும், எல்லா காரணங்களுக்கும் காரணமாக பகவான் தான் சர்வ காரண காரணம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பகவான் கிட்ட சரணாகதி பண்றவங்க மகாத்மா அப்படின்றது, மிக உயர்ந்தவங்க அவங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அரிதானவங்க. சரிங்களா, அந்த மகாத்மா எல்லாம் ரொம்ப அரிதானவங்க அப்படின்னு. ஏன்னா இந்த புரிதல் வர்றது ஒரு ஆத்மாக்குன்றது ரொம்ப ரேரா தான் வரும். அது வரைக்கும் அவ்வளோ கேள்விகள் வரும். எப்படி, ஏன், எதுக்கு, எல்லா கேள்வியும் வரும். அதுல எல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆகி ஞானத்தை விருத்தி பண்ணி பகவான் தான் பிரதானம் ஆதாரம் அப்படின்னு தெரிஞ்சு வரவங்க மகாத்மா. அவங்க ரொம்ப அரிதானவங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா, நம்மளுக்குலாம் அவ்வளோ சேலஞ்சஸ்லாம் கொடுக்கக்கூடாது. கிருஷ்ணா தான் சுப்ரீம். நாரதர் சொல்லிட்டாங்க, பிரம்மர் சொல்லிட்டாங்க, அர்ஜுனர் சொல்லிட்டாங்க, வியாசர் சொல்லிட்டாங்க. சரிங்களா, பராசரர் சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயம், நிறைய பரம்பரையும் ஏத்துட்டு இருக்கு. அப்புறம் நம்ம இந்த குட்டிக்கோண்டு அறிவு வச்சுக்கிட்டு எப்படி, ஏன் அப்படின்னு யோசிக்கக்கூடாது. சரிங்களா, நம்ம என்ன பண்ணணும், அப்படியே ஏத்துக்கணும். இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, இவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க, நம்ம வந்துட்டு ஏத்துக்காம இருக்கிறது நம்ம கிட்ட எங்கேயோ தப்பா இருக்கு புரிதல்ல அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், பக்தியில நம்மள ஈடுபடுத்திக்கணும். சரிங்களா, அப்ப பக்தி தொண்டு மிக மிக அரிதானது. பற்பல பிறவிகளுக்கு பின், சரிங்களா, உண்மையான அறிவுடையவங்க பகவான்கிட்ட சரணாகதி பண்ணுவாங்க. அப்ப அவங்க தூய பக்தர்களின் சங்கம் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க பக்தி மார்க்கத்துல நிலைச்சிருப்பாங்கன்றத பார்க்கணும். புத்திசாலி நபர் மற்றவர்களின் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்கின்றான். புத்திசாலி ஆகுங்கள், பற்பல ஜென்மங்கள் வீணடிக்க வேண்டாம். கண்டிப்பா ஒரு இடத்துல இப்ப வந்துட்டு போகாதீங்க, அங்க வந்து அபாயம் அப்படின்னு போட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பக்கம் போக மாட்டோம் இல்லைங்களா. அதே மாதிரி இவங்க
நம்ம வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டா, ஸ்மார்ட்டா இருக்கணும். நெறைய ஜென்மங்களா வீணடிச்சு, நானே தெரிஞ்சுக்கிட்டு நானே வரேன் அப்படின்றது இல்லாம, இதுக்கு முன்னாடி இவ்ளோ பேர் சொல்லியிருக்காங்களே! அப்ப அதுல கண்டிப்பா உண்மை இருக்கும். கண்டிப்பா அவங்கலாம் நம்மளோட உயர்ந்தவங்க. ரொம்ப ரொம்ப உயர்ந்தவங்க. இல்லைங்களா? நாரதர், அர்ஜுனர் எல்லாரும். பிரம்மா, வியாசர் எல்லாரும். அப்ப நம்ப என்ன பண்ணணும்? மறுபடியும் நம்ம பிராக்டிகலான எல்லாத்தையும் அப்ளை பண்ணி அப்படி இல்ல. அப்படியே ஸ்வீகரிச்சுட்டு நம்ம ப்ராக்ரஸ்ல வந்துடணும். பக்தி மார்க்கத்துல வந்துடணும். சரிங்களா? அதுதான் ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு மனிதன் செய்ற ஒரு விஷயம். இப்ப 7.20 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? யாருக்கும் என்னம்மா? வாசிட்டோமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேன். ஆ. காமைஸ் ம். காமைஸ் தைஸ் தைர் தத் தட்சணா ம். சர்வத் எந்தே அந்நிய தேவதः ம். தம் தம் நியமமாஸ்தாய பிரகிருத்தியா நியதா ஸ்வயா. ம். ஆசைகளால் அறிவை எழுந்தவர்கள் தேவரிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஜட ஆசைகள் அறிவை இழந்தவர்கள் இப்படி இப்படி வந்து மகாத்மாவா இருக்கணும். எப்படி இருக்கணும்? பகவான் தான் சர்வ காரணம் தெரிஞ்சு அவங்க கிட்ட நம்ம பக்தி பரிபூர்ணமா பண்ணணும். ஆனா என்ன ஆயிடுது சமயத்துல, ஜட ஆசைகள்ல ரொம்ப பற்றுதல் உள்ளவங்க அந்த நாலேஜ் இழந்துடுறாங்க. சரிங்களா? தேவர்கள் கிட்ட பற்றுதல் கொண்டு தேவர்கள் வழிபாட்டுல தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க. அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்படி வழிபாடு பண்றது என்னன்னா, பகவானே இன்டைரக்ட்டா வழிபாடு பண்றது. சரிங்களா? ஸ்ட்ரெயிட்டா பகவான்ட்ட பக்தி பண்ணாம, வேற ஒருத்தவங்க மூலியமா பகவான்ட்ட பக்தி பண்றது. ஏன்னா தேவர்களும் பகவான்ட்ட தான் அவங்க பக்தி பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட கைடன்ஸ்ல தான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. தேவர்களும் அவங்களுடைய கைடன்ஸ்ல தான் இருக்காங்க. அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? ஸோ உடனடி பலனுக்காக தேவர்கள வழிபாடு பண்றாங்கன்றத பார்க்கிறோம். ஆன்மீக உணர்வுகளை இழந்து, ஆசைகளை உடனடியாக நிறைவேற்றிக் கொள்வதற்காக கீழ் குணங்களால் பாதிக்கப்பட்டு அவர்களை வணங்குவதற்கான விதிமுறைகளால் திருப்தியுற்று சில நோக்கங்களுக்கு தேவர்கள் சிறந்ததோ என்று எண்ணுவதால் இதெல்லாம் ரீசன். சரிங்களா? நம்பிக்கை அவங்க மேல இருக்கும். அந்த விதிமுறைகள் ரொம்ப பிடிச்சிருக்கும். சரிங்களா? கேட்கறது டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னு சொன்னா டக்குன்னு ஏத்துக்க முடியாது மனசுல. கேட்கறது எப்படி டிவோஷனல் சர்வீஸ் ஆகும்? நம்ம வந்து ஒரு விளக்கேத்தி வச்சு, வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி விளக்கேத்தி வச்சு, ஒரு 4 அஷ்டோத்திரம்லாம் வாசிச்சு, அதுக்கப்புறம் அ நல்ல ஆரத்தி எல்லாம் காமிச்சு, அப்படி இல்ல பண்ணணும். அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் மனசுல இல்லைங்களா? சிலவங்களுக்கு அந்த விதிமுறைகள் ரொம்ப பிடிச்சிருக்கும். எது தேவர்கள் வழிபாட்டு முறை. சரிங்களா? அப்புறம் அந்த இதெல்லாம் என்னன்னா இது ஜட உலக ஆசைகள கீழ் குணத்தால பாதிப்புன்றதுனால தானே வருது. இல்லைங்களா? உயர்ந்த சாத்வீக குணம், அதுவும் சுத்த சத்துவ குணம் இருந்ததுன்னா, இந்த மாரி பொருள் உலக விஷயங்கள்ல ஆசையே வராது. அப்ப அந்த ஆசை பொருள் உலக விஷயங்கள்ல ஆசை வருதுனாலே, அது அந்த முக்குணங்கள்ல ஒரு குணங்கள்ல வரும். முக்கியமா ரஜோகுணத்துல அதிகமா வரும். சரிங்களா? ஸோ அதனால அது கீழ் குணங்களால பாதிக்கப்பட்டு, அதுவும் ஆசைப்படுறது உடனே அடைஞ்சிரணும். அப்படின்ற ஒரு விஷயமும் அவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாரி விஷயத்துக்காக தேவர்கள் வழிபாட்ட ரொம்பவே விரும்பி போறவங்களும் இருக்காங்க. அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அடுத்து 7.21 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்கிறீங்களா? ம். यो यो यां यां धनुं भक्त ம். श्रद्धार्चितुम् इच्छति तस्यासलां ஸ்ரத்தாம் தாம் ஏவ விததாம்யஹம். எல்லாரது இதயத்திலும் நான் பரமாத்மாக இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும்போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். ஹரே ஹரி கிருஷ்ண போல். மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்மளுடைய இதயத்துல பகவான் இருக்காங்க. அங்க என்ன பண்றாங்க? நம்ம விருப்பம் என்னவோ அதன்படி நமக்கு வழிகாட்டுறாங்க. சரிங்களா? நம்ம பகவானே நீ தான் வேணும் அப்படின்னா, அதுக்கேத்த மாரி நமக்கு அந்த ப்ராக்ரஸ் இருக்கும். இல்ல இந்த ஜட உலக விஷயங்கள்ல ஆசைப்பட்டு தேவர்கள வழிபாடு பண்றது தான் விருப்பம் அப்படின்னா, அதுக்கேத்த மாரி ப்ராக்ரஸ் இருக்கும். சரிங்களா? அதுதான். அப்ப அந்த தேவனிடம் குறிப்பிட்ட பக்தி செய்றாங்களே, அதுவுமே வந்து பகவான் வந்து பலப்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? எல்லாமே பகவானோட அனுகிரகத்துல கிடைக்குது. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம பகவானே வேணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இப்ப ஆசை எப்படி படணும்னு தெரியுது. முன்னாடி ஆசை எப்படி படணும்னு தெரியாது. இல்லைங்களா? இப்ப நமக்கு தெரியுது. கிருஷ்ணாவே ஆசைப்படணும். அதுதான்.
பக்தியே ஆசைப்படணும், பகவானுக்கு செய்கிற பக்தியை. அதுதான் நம்மளுக்கு இப்போ தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் நம்ம வந்துட்டு எப்பயுமே ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்னு. இப்போ வந்து அருவவாதிகள் என்னன்னா தத்துவம் மற்றும் இலக்கு அதுதான் அவங்களுக்கு ரொம்ப உயர்ந்ததா இருக்கும் இல்லைங்களா? கிருஷ்ண திவ்ய மங்கள ரூபம் உடையவர். ஆசை, வெறுப்பு, உண்மை உணர்வை மயக்குகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? இந்த ஆசை இதெல்லாம் தான் என்ன பண்ணுதுன்னா நம்மள அந்த ஆத்ம நிலையிலேருந்து நம்மள அந்த கண்டிஷன் சொல்ல கொண்டு வர்றது. சரிங்களா? மாய வெள்ள வழிகள், பக்தர்களில் உள்ள பரிபூர்ண உண்மை அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா பகவான் கிட்ட நம்ம பக்தி பண்ணணும். இந்த ஜட உலக விஷயங்கள், இதுல உள்ள ஆசைகள், அதெல்லாம் வந்து நம்மளுக்கு அவ்வளோ உயர்வ தராது. 7.19 ஸ்லோகம் நமக்கு ரொம்ப முக்கியம். பகவானே சர்வ காரண காரணம் தெரிஞ்சு பகவான்ட்டே நம்ம பரிபூர்ணமா பக்தி பண்றது. ஓகேங்களா? இப்ப 7.22 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. வாசிச்சு கொடுங்க. சா தயா சரச்சரியா யுக்தஸ் தஸ்யாரதா தக்ஷார தனி தனிமி அதே லபடிதே சத்த காமன் மயவ விதிதான். இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுவதாகும். ஹரி போல், ஹரே கிருஷ்ணா. ஸோ கிருஷ்ணா மூலியமா தான் தேவர்கள் கிட்ட இருந்து நம்மளுக்கு வர பலனும் கிடைக்குது அப்படின்றது. அதான் இன்டைரக்டா வழிபாடு பண்றது. எப்பயும் சொல்ற ஒரு எக்ஸாம்பிள் தான். நமக்கு வந்து கிங்கையே தெரியும், இல்ல பிரசிடென்ட்டே தெரியும்னா நம்ம ஸ்ட்ரைட்டா போய் அவங்ககிட்ட அப்ரோச் பண்ணலாம். ஆனா சில சமயம் என்ன ஆயிடும் அப்படின்னா அவங்களோட மினிஸ்டர்ஸ் வழியா போறது. சரிங்களா? அந்த மாதிரி தான் தேவர்கள் வழியா நம்ம பொருள் விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறது. சரிங்களா? தேவர்கள் வழிபாடுன்றது அந்த முறை தான். இன்டைரக்டா பகவானை நம்ம வழிபாடு பண்றது. அதே சமயத்துல பகவானும் தேவர்கள் மூலியமா நமக்கு அனுகிரகம் தராங்க அப்படின்றத மிக பார்க்கணும். சரிங்களா? சாரி. தேவர்களிடம் ஒருவருக்கு உள்ள நம்பிக்கை கூட பரமபுருஷ பகவானிடமிருந்து தான் வருகிறதுன்றதை பார்க்குறோம். கிருஷ்ணனும் தேவர்கள் மூலியமா உயிர்வாழிகளுக்கு வரமளிக்கிறார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். எடுத்தோம் இது எதனாலன்னா எடுத்த உடனே இந்த கிருஷ்ண பக்தின்ற அந்த பக்குவம் வந்து வராது. சரிங்களா? அது வர வரைக்கும் தேவர்கள் வழிபாடுன்றது முக்கியம். ஒரு பியூரிஃபிகேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆவாங்க அப்படின்னா கிருஷ்ண பக்திக்கு வருவாங்க அப்படின்றது அங்க அர்த்தம். சரிங்களா? பௌதீக விஷயங்களை விரும்பி கேட்பது தூய பக்தி அல்ல அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். கண்டிப்பா. சரிங்களா? நம்ம வந்து பகவானை பத்தி தான் நிறைய கேட்கணும். 7.23 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? ஹரே விஜய் வந்து கிருஷ்ணா. அட்மிட் பண்ணிருக்கீங்க. வாசிச்சு கொடுக்குறீங்களா? அந்தவத்து பலம் தேசாம் தத் படி வத்யல்பமேத சாம் தே வாந்தே வயஜோ யாந்தி மத்படித்தா மாந்தி மாமபி. தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஓர் எல்லைக்கு உட்பட்டதாகவும், தேவர்களை வழிபடுபவர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரி போல், ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இப்ப தேவர்களை வழிபாடு பண்றவங்களோட நிலை என்ன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். தற்காலிகமான ஒரு எல்லைக்கு உட்பட்டது கண்டிப்பா. தேவர்கள் அப்படின்றது அந்த போஸ்ட் தான் இல்லையா? பிரம்மா, சூரியன், சந்திரன் அதெல்லாம் போஸ்ட். எந்த லிவிங் என்டிட்டி ஒரு தபஸ்ல அந்த ஒரு குவாலிட்டியில வராங்களோ அந்த லிவிங் என்டிட்டி அந்தந்த இடத்துக்கு போக முடியும். இந்திரன் இடத்துக்கோ, சூரியன் இடத்துக்கோ, சந்திரன் இடத்துக்கோ, பிரம்மா இடத்துக்கோ போக முடியும். சரிங்களா? அப்போ அதுக்கப்புறம் பிரம்மாவுக்குமே ஆயுள் காலம் உண்டு. இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்குள்ளார வந்துட்டாலே ஆயுள் காலம்ன்றது உண்டு. அப்ப அந்த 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 இடத்துல அவங்களே நம்ம யார வழிபாடு பண்றோமோ அந்த தேவர்களே அங்க வந்துட்டு நித்தியமா இருக்கிறது இல்ல இல்லைங்களா? அவங்களோட இந்த ஆயுள் காலம் முடிஞ்சது அவங்களே அதுல இருந்து விலகிடுறாங்க. இல்லையா? ஒண்ணு பக்தி பண்ணி பகவான் அடையறாங்க, இல்லைன்னா மறுபடியும் வேற ஒரு நிலைக்கு அவங்க வராங்கன்றத பாக்குறோம். சரிங்களா? சோ அப்ப அது எல்லாமே அப்புறம் 2வது தேவர்கள் மூலியமா நமக்கு கிடைக்கிற விஷயமும் வந்து கண்டிப்பா முக்தின்றது கிடையாது. இல்லைங்களா? இந்த ஜட உலக விஷயங்கள்ல நன்மைகள் தான் தேவர்கள் கிட்ட இருந்து நம்மளுக்கு வருது. இந்த ஜட உலக விஷயங்கள் எல்லாமே தற்காலிகமானதுதான். எதுவுமே நித்தியமானது கிடையாது. அப்படின்னும்போது யாரு ரொம்ப உயர்ந்த
பக்தி மார்க்கத்துக்கு வராம இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தற்காலிகமானதும் ஒரு எல்லைக்கு உட்பட்டதுமான இந்த பௌதிக விஷயத்தை சார்ந்த விஷயங்கள் தான் சரிங்களா. தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். அப்ப அவங்களாம் என்னன்னா பகவானோட லோகத்துக்கு வர முடியாது. அவங்க வந்து தேவர்களோட உலகத்துக்கு போறாங்கன்றத பார்க்கணும். ஆனால் யாரு பகவானை வழிபாடு பண்றாங்களோ அவங்க என்ன பண்றாங்க பகவானோட உன்னத லோகத்தை அடைகின்றனர். இப்ப நமக்கு ரெண்டுமே இருக்கு. தற்காலிகமான விஷயங்களுக்காக தேவர்களை வழிபாடு பண்ணி தேவர்கள் லோகத்தை அடையிறதா இல்ல உயர்ந்த பகவானுக்கு பக்தி பண்ணி நம்ம முக்தி அடையிறதா அப்படின்றத நம்ம தான் டிசைட் பண்ணும். பகவான் லோகத்தை அடையிறதா அப்படின்றது சரிங்களா. தேவர்கள் எல்லாமே தற்காலிகம் அப்படின்றத பார்க்கணும். தேவர்கள் வழிபாடு மற்றும் பரமபுருஷ வழிபாடு அப்படின்றது இருக்கு. இது வந்து தற்காலிகமானது, இது நிரந்தரம், இது எல்லைக்குட்பட்டது, இது எல்லை இல்லாதது, தேவலோகம், இது கோலோகம். சரிங்களா. சோ நம்ம தான் டிசைட் பண்ணணும் இந்த ரெண்டு வேலை எனக்கு எது வேணும் அப்படின்றது. நம்மலாம் வந்துட்டு ரொம்ப நாலேஜோட இருக்கோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் பகவானோட லோகம் கோலோகம் அடையிறதுக்காக பகவானுக்கு பக்தி பண்ணணும். அதுதான் நம்ம எடுத்துக்கிற லைஃப் லெசன் சரிங்களா. அதுக்கப்புறம் 24ல இருந்து 25 வரைக்கும் பார்க்கணும். பாத்துடலாமா பரவாயில்லையா எல்லாருக்கும் டைம் இருக்கா பார்க்கலாம் மாதாஜி. பார்க்கலாமா. ருக்மிணி மாதாஜிக்கு ஓகே மத்த எல்லாருக்கும் ஓகே மாதாஜி. ஓகேவா. ஓகே ஹரே கிருஷ்ணா. எங்க போச்சு ஸ்லைடு. ஓகே இங்க உட்பிரிவு பிரம்மஜோதி பூர்ண உண்மை அருவவாதிகளோட நிலை அது சரிங்களா. கிருஷ்ணர் தற்காலிகமாக பௌதிக ரூபம் எடுத்து லீலைகள் புரிகிறார். இது வந்து அருவவாதிகளோட ஒரு இது புரிதல் சரிங்களா. அவங்களுக்கு என்னன்னா பகவானோட அந்த தேஜஸ் தான் அவங்க வந்து எடுத்துப்பாங்களே தவிர பகவானுக்கு ரூபம் இருக்குன்றது எடுத்துக்கவே மாட்டாங்க சரிங்களா. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்கன்னா பகவான் வந்து லீலைகள்லாம் பண்றத அவங்களுக்கு எப்போ ரூபம் ரூபம் எடுத்து லீலைகள் பண்ணுவாங்க மறுபடியும் தேஜஸ்ல தான் இருப்பாங்க சரிங்களா. அப்படி அவங்களோட புரிதல். கிருஷ்ணர் சாதாரண மனித தேவகி வசுதேவரின் மகன். வெறும் மிக சக்தி வாய்ந்த உயிர் வாழி அப்படின்ற ஒரு நிலையில அவங்க எடுத்துப்பாங்க. அதாவது என்னன்னா பகவானோட அவதாரங்கள் எல்லாத்தையும் அவங்க வந்து ஒரு தற்காலிகமாக தான் எடுத்துக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். பகவானுக்கு ரூபம் இருக்குன்றத ஏத்துக்காத ஒரு நிலையா பாக்குறோம். இப்ப நம்ம 7.24 ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவ்யக்தம் வியக்திமா கண்ணம் நாகம் பிரகாஷ சர்வஸ்ய யோக மாயா மாயா சமாவிருதா மூடோ அயம் நாவி ஜானாதி லோகோ மாமஜாகம். சிற்றறிவுடையோருக்கும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து பகவானோட ரூபத்தை ஏத்துக்காம சரிங்களா தேவர்கள் வழிபாடு இந்த மாதிரிலாம் போயிடுறாங்களோ சரிங்களா பகவானோட உயர்ந்த நிலையை ஏத்துக்காம இருக்காங்களோ அவங்க முன்னாடி பகவான் வந்து தோன்றதில்லை சரிங்களா. பக்தர்களால உணர முடியும் பகவானோட. இப்ப யசோதா பகவானர் தன்னோட குழந்தைய பார்த்து அவங்க கிட்ட எப்படி பண்றாங்க நல்லபடியா அந்த அம்மா குழந்தை அந்த உறவுல லயிச்சு அந்த பக்தியில தெளிச்சிருக்காங்க. அது ஒரு தனி இன்பம் இல்லைங்களா. அதே மாதிரி அர்ஜுனன் எப்படி இருக்காங்க பகவான் கிட்ட பக்தி அந்த சாக்கிய ரசத்துல அவங்களும் அதை பாக்குறாங்க. பகவான் அவங்க கிட்ட ரெசிப்ரோகேட் பண்றாங்க. யாரெல்லாம் பகவான்கிட்ட பக்தி பண்றாங்களோ அவங்கெல்லாம் ஏற்கனவே நம்ம 4th சாப்டர்ல பார்த்தோம். யார் எந்த மாதிரி என்கிட்ட சரணாகதி பண்ணாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் அருள் பாலிக்கின்றேன் அப்படின்னு பகவான் கொடுத்திருந்தாங்க இல்லைங்களா உபதேசம். சோ அந்த முறையில ஆனா அந்த பக்தன்ற நிலையில இல்லாம சரிங்களா இருக்கிறவங்களுக்கு பகவான் வந்து அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன் வந்து தெரிய மாட்டாங்க. அவங்களோட அந்த டிரான்சென்டென்டல் நேச்சர் சரிங்களா அந்த உயர்ந்த நிலை வந்து இந்த மாதிரி சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு வந்து பகவான் வந்து பிறப்பற்றவங்க அழிவற்றவங்க அந்த பக்தியில வர அந்த இனிமை இதெல்லாம் அவங்களால உணர முடியாம அவங்க இருப்பாங்க. அது காரணம் வந்து பகவான் அவங்க முன்னாடி தன்னோட அந்த பகவான் ரிலேஷனை காமிக்க மாட்டாங்க சரிங்களா. அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். ஏன்னா யாரு எந்த அளவு பகவான் சரணாகதி பண்றாங்களோ அந்த அளவுக்கு பகவான் அவங்க கிட்ட ரெசிப்ரோகேட் பண்ணுவாங்கன்றத நம்ம பாக்குறோம் சரிங்களா. அப்ப கிருஷ்ணரை பற்றி நிறைவேற்ற அறிவுடையவர்கள் கிருஷ்ணரை பற்றி அறியாதவர்கள் அவங்க கிட்ட எல்லாம் பகவான் வந்து அவங்களோட அந்த உண்மையான அந்த
சொரூபத்துல தோன்ற மாட்டாங்க. சரிங்களா? கிருஷ்ணரை எப்படி புரிந்து கொள்வது? நாம ஜபத்தில் தொடங்கும் பக்தி தொண்டின் மூலமாக. நல்லா கேட்கறது, நல்லா சாண்டிங் பண்றது, சரிங்களா? பக்தர்கள் அசோசியேஷன்ல இருக்கிறது. அப்படி இருந்தோம்னா, நம்ம என்ன பண்ண முடியும்? பகவானை உள்ளது உள்ளபடி புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம பண்ணணும். நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது அதுதான். அடுத்தது இது வாசிச்சாச்சு இல்லையா? கிருஷ்ணர் தனது சுய பக்தர்களுக்கு மட்டுமே தன்னை வெளிப்படுத்துகிறார். மற்றவங்களுக்கு அவங்க தன்னை வெளிப்படுத்துறது இல்ல. யோகமயாவால அவங்கள இப்ப வந்து இது ஒரு சாதாரண எக்ஸாம்பிளா சொல்லணும்னா, துரியோதனன், சகுனி இவங்கலாம் என்ன பண்ணல? பகவானை சுப்ரீமா பார்க்கல. அவங்களே என்ன நெனச்சாங்க? இவங்க ஒரு சக்தி வாய்ந்த மனிதன் அப்படின்னு தான் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இல்லைங்களா? ஏன்னா அவங்களால பகவான புரிஞ்சுக்க முடியல. பகவான் அவங்ககிட்ட தன்னோட உண்மையான நிலைய காமிக்கல. யோக மாயாவுல மறைச்சுட்டாங்க. அதே பாண்டவர்கள், குந்தி மகாராணி, பீஷ்மர் அவங்ககிட்டலாம் அவங்கலாம் பகவான அப்படியே ஏத்துக்கிறாங்க. ஏன்னா பகவான் அவங்ககிட்ட அந்த பக்திக்கு ஏத்த மாரி ரெசிப்ரோகேட் பண்றாங்க. அவங்களுக்கு சேவை பண்றாங்க. அவங்களுக்காக தூது போறாங்க. அவங்களுக்காக தேர் ஓட்டுறாங்க. எவ்வளவு பண்றாங்க இல்லைங்களா பகவான். ஸோ யாரு எப்படி சரணாகதி பண்றோமோ, பக்தி பண்றோமோ, அதுக்கேத்த மாரி பகவான் அவங்களுக்கு அருள் அருள் பண்றாங்க. அதாவது அவங்கள ரியலைசேஷன் குடுக்குறாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? இப்ப நம்ம அடுத்தது செக்மெண்ட் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். மகானோட நிகிரகத்துல வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்தோ பையவச்ச பதிதானாம் பாவனேபி வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் எது ரிலேஷன்